எப்பவும் இல்லாம அந்த வருஷம் பயங்கர குளிர்காலமா இருந்தது. காட்டுல இருந்த பறவைகள் எல்லாம் குளிர் காஞ்சுக்கிட்டு இருந்ததுங்க. அதனால அந்த பறவைகளுக்கு நம்பிக்கைய கொடுத்து குளிர்காலத்துல வந்த பயத்தை போக்குறதுக்கு அந்த காட்டுக்கு பெரிய தலைகளான கழுகும் ஆந்தையும் பேசிக்கிச்சுங்க. என்னமோ கழுகு, நம்ம காட்டுல இருக்கிற நிலைமைய பார்த்தா ரொம்ப வித்தியாசமா இருக்கு. இந்த குளிருக்கு எல்லாரும் பயந்து நடுங்குறாங்களே, எனக்கு புரியல. நம்ம சின்ன பிள்ளைங்களா இருக்கும்போது இந்த காட்டுல இதை விட அதிக குளிர் இருந்திருக்கு. அது மட்டும் இல்ல, அப்பெல்லாம் மழை பெஞ்சு காடே வெள்ளக்காடா இருக்கும். அப்படி இருக்கும்போது இந்த குளிருக்கே பயந்து பறவைகள் யாருமே வெளியில வர்றதில்ல அப்படின்னு சொல்லும்போது கழுகு சொல்லுச்சு, சரி பரவாயில்ல, அவங்களுக்கு நினைவு வந்ததுல இருந்து இந்த மாதிரி குளிர பார்த்ததில்லல்ல. இதுக்கு முன்னாடி கூட குளிர்காலம் இப்படி வரும் அப்படி போயிடும். அப்படி இருக்கும்போது இந்த வருஷம் வழக்கம் போல இல்லாம குளிர் கொஞ்சம் அதிகமா தானே இருந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம நம்ம ஆட்கள் குளிர்ல வெளியில வர்றதுக்கு பயந்துகிட்டு இருக்காங்க. ஏதாவது ஒரு பண்டிகை வந்து இந்த பயத்துல இருக்க பறவைகள் எல்லாத்தையும் வெளியே கொண்டு வரணும். என்ன சொல்ற? அந்த யோசனை நல்லாதான் இருக்கு. ஆனா ஏற்கனவே தீபாவளி முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் எந்த பண்டிகை இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். அப்படி இருக்கும்போது பண்டிகை சந்தோஷத்தை எப்படி கொண்டு வர்றது? ஏன் கவலைப்படுற? கிறிஸ்மஸ் பண்டிகை இந்த குளிர் நாள்ல தானே ஒவ்வொரு வருஷமும் வந்துகிட்டு போய்கிட்டு இருக்குது. அதனால இந்த குளிர்காலத்துல நம்ம கூட கிறிஸ்மஸ் பண்டிகையை கொண்டாடலாம். மெதுவா இந்த பறவைகள் எல்லாம் இந்த குளிர்காலத்துல இந்த பண்டிகையை கொண்டாடவாவது வெளியே வருங்க. அதனால ஒவ்வொரு பறவைகளுக்கும் பயமும் போகும். அதுக்கப்புறம் எல்லாம் சாதாரணமா ஆயிடுவாங்க. நீ சொல்றது நல்ல யோசனை தான். அதுக்கு எல்லாரும் ஒத்துப்பாங்களா? சொல்லி பாப்போம் அப்படின்னு காட்டுல இருந்த எல்லா பறவைகளையும் வர சொல்லி அதுங்க கிட்ட பேச்சுவார்த்தையை நடத்தினாங்க. அப்போ மத்த பறவைகள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து பேசிக்கிச்சுங்க. என்னது இது, காட்டு தலைவர்கள் சேர்ந்து புதுசா கிறிஸ்மஸ் பண்டிகையை கொண்டாடணும்னு பேசிக்கிறாங்க. நமக்கு எதுக்கு இதெல்லாம்? இந்த குளிர்ல வாசலுக்கு வரவே நமக்கு கஷ்டமா இருக்கு. இந்த கிழடுங்களுக்கு வேற வேலை இல்லைன்னு நினைக்கிறேன். அப்படியெல்லாம் இல்லம்மா. டிவிலையும் இன்டர்நெட்லயும் பாத்துக்கிட்டு இருக்கோம்ல. பனி பொழியிற நாட்டுல எல்லாம் கிறிஸ்மஸ் நல்லா கொண்டாடுவாங்க. நம்மளும் இந்த வருஷம் காட்டுல கொண்டாடினா என்ன? ஆமா, அந்த பண்டிகை அப்போ கொண்டாட்டம் மட்டும் இல்ல, கிறிஸ்மஸ் தாத்தா வந்து நமக்கு பரிசு தருவாரு. கிறிஸ்மஸ் கேக்கு கூட கட் பண்ணுவாங்க. இது எல்லாத்தையும் நம்ம கேள்விதான் பட்டு இருக்கோம். இந்த வருஷம் நம்மளே அதை செஞ்சா என்ன? அப்படின்னு பாதி பறவைகள் இந்த குளிர்காலத்துல இந்த மாதிரி நல்ல பண்டிகையை கொண்டாடுறது நல்லதுன்னு பேசிக்கிச்சுங்க. இப்படி பாதி பறவைகள் தைரியத்தை வரவழைச்சுக்கிட்டு வெளியில வந்தாலும் சில பறவைகள் பழையபடியே குளிருக்கு பயந்துட்டு உள்ளேயே இருந்ததுங்க. ஆனாலும் அந்த காட்டுல இருந்த பறவைகளுக்கு இந்த கிறிஸ்மஸ் பண்டிகை இந்த குளிர்காலத்துல எப்படி கொண்டாட போறாங்கன்ற ஆர்வம் இருந்தது. அந்த பண்டிகை எப்ப வரும்னு ஆர்வமா காத்துட்டு இருக்கும்போது கிறிஸ்மஸ் பண்டிகை தானா வந்தது. அப்ப கழுகும் ஆந்தையும் சேர்ந்து எல்லா பறவைகளையும் ஒரு இடத்துல வரவழைச்சு, சரி சரி, இந்த குளிர்காலத்துல எல்லாரும் கிறிஸ்மஸ் பண்டிகையை கொண்டாட ஒத்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி. சரி, இப்ப நம்ம எல்லாரும் வேலைகளை பகிர்ந்துகிட்டாதான் கிறிஸ்மஸ் பண்டிகையை கொண்டாட முடியும். புறா, குருவி, காக்கா, நீங்க 3 பேரும் சேர்ந்து கிறிஸ்மஸ் பண்டிகையை கொண்டாடுறதுக்கான டெக்கரேஷன்ஸை கொண்டு வந்துருங்க. அப்புறம் கிளி, மற்றவங்களுக்கும் இந்த வேலையை பகிர்ந்து கொடுக்கலாம். எல்லா வேலையும் ஷேர் பண்ணி செஞ்சீங்கன்னா கிறிஸ்மஸை சீக்கிரமா ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஆளுக்கு ஒரு வேலையை ஒப்படைச்சிட்டு ஆந்தையும் கழுகும் மட்டும் மாட்டு வண்டி எடுத்துக்கிட்டு கிறிஸ்மஸ்க்கு தேவையான காஸ்டியூம்ஸை வாங்க போயிட்டு வந்ததுங்க. அதுக்கப்புறம் கழுகு சாண்டா கிளாஸ் ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு எல்லாருக்கும் கிஃப்ட் கொடுத்து அன்னைக்கு சாயந்தரம் கிறிஸ்மஸ் கேக்கை கட் பண்ணி அங்க குளிர் இருக்கிற விஷயத்தைய மறந்து சந்தோஷமா அந்த பண்டிகையை கொண்டாடினாங்க. அந்த வருஷம் கிறிஸ்மஸ் பண்டிகை அந்த காட்டுல கனமா நடந்தது. அப்ப பறவைகள் சேர்ந்து அந்த கழுகு கிட்ட சொல்லுச்சுங்க, எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு கழுகே. நீங்க 2 பேரும் சேர்ந்து இந்த வருஷம் குளிர்காலத்தை மறக்க வச்சு அழகா ஒரு பண்டிகை கொண்டாட வச்சுங்க. இத நாங்க கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்ல. ஆமா, உங்க 2 பேருக்கும் ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லி காட்டு பறவைகள் எல்லாம் தங்களுக்கு புது அனுபவத்தை கொடுத்த காட்டு பெரியவங்களுக்கு நன்றி சொல்லுச்சுங்க. ஒரு காட்டுல எப்பவும் போல இல்லாம இந்த வருஷம் பனி ரொம்ப அதிகமா பொழிஞ்சதால
காட்டுல இருந்த பறவைகளுக்கும் அதுங்களோட குஞ்சுகளுக்கும் விபரீதமான வியாதிகள் வந்தது. அதனால அதுங்க கூட்டை விட்டு வெளியே வர்றதில்ல. அப்படியே வெளியில வரணும்னாலும் கொஞ்சம் பனி குறையும் போது, சூரியன் கொஞ்சமா எட்டி பார்க்கும்போது, இந்த நேரத்துல குளிர் கம்மியா இருக்கும்னு நினைச்சு அந்த நேரத்துல தான் வெளியில வருங்க. ஆகாரம் வேற ஏதாவது தேவைகள் இருந்தா அது எல்லாத்தையும் முடிச்சுக்கிட்டு குளிர் வர்றதுக்குள்ள திரும்பிடுங்க. கொஞ்சம் லேட் ஆயிட்டதுனால அந்த குருவி ரொம்ப குளிர்ல நடுங்கிக்கிட்டே மெடிக்கல் ஷாப்புக்கு போகும்போது எதிர்க்க ஒரு கிளி பறந்து வந்துச்சு. என்ன குருவியே, இந்த குளிர்ல எங்க போற? என்ன பண்ண சொல்ற கிளி? எங்க வீட்ல குழந்தைங்களுக்கெல்லாம் சளி பிடிச்சிருக்கு. என் சின்ன பாப்பாக்கு பேச வராம தொண்டை கட்டிட்டு இருக்கு. அதான் டாக்டர் கிட்ட காமிச்சு அவர் சொன்ன மருந்து வாங்க இதோ மெடிக்கல் ஷாப்புக்கு போய்கிட்டு இருக்கேன். ஆமா, நீ எதுக்கு இந்த குளிர்ல பறந்து வந்துகிட்டு இருக்க அப்படின்னு கிளிய பார்த்து கேட்டுச்சு. அப்ப கிளி, என்னோட நிலைமையும் கிட்டத்தட்ட அதான். இந்த குளிர்காலம் வந்ததுல இருந்து ராத்திரி பகலுன்னு இல்லாம இப்படிதான் இருக்கு. அந்த வெயில் கொஞ்சம் வெளியில வந்தாலும் குளிர் மட்டும் குறையவே மாட்டேங்குது. என் குழந்தைக்கு நிமோனியா இருக்கு, அதனால இன்னும் அதிகமா கஷ்டப்படுறான். அதுக்காக அவனுக்கு சில டெஸ்ட் எல்லாம் எடுத்தேன். அந்த ரிப்போர்ட்டை வாங்க போய்கிட்டு இருக்கேன். போய் பார்த்தா லேப் டெக்னீஷியனுக்கும் ஜுரமாமா, அதனால ரிசல்ட் கொடுக்கல. அதான் திரும்பி வந்துட்டு இருக்கேன் அப்படின்னு ஒருத்தர் கவலைய ஒருத்தர் கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி இந்த வருஷம் பொழிஞ்ச அதீத பனியால குழந்தைங்களுக்கு, பெரியவங்களுக்கு, எல்லா பறவைகளுக்கும் ஜுரம். இது இப்படி இருக்கும்போது ஒரு காக்கை தன்னோட வீட்ல கண்ணாடியில அது முகத்தை அதுவே பார்த்து, இந்த குளிர்காலத்துல உலகம் முழுக்க ரொம்ப கவலைப்படுறாங்க. ஆனா எனக்கு மட்டும் குளிர்காலம்னா என் அழக கொஞ்சம் கூட்டுற காலம். அதனால தானே மனுஷங்க சொல்லி வச்சிருக்காங்க, வெயில் காலம் வந்தா மனுஷங்க காக்கா மாதிரியும், குளிர்காலம் வந்தா காக்கா மனுஷங்கள மாதிரியும் ஆகணும். ரெண்டுக்கும் அவங்க சருமம் தாங்காது. எங்களுக்கு என்னடானா சருமம் எல்லாம் மின்னிக்கிட்டு இருக்கு. என்னவோ அந்த கடவுள் படைப்பு. இந்த அழக பார்த்து ஒரு பக்கம் ரசிக்கிறதா இல்ல குளிர நினைச்சு கவலைப்படுறதா அப்படின்னு மனசுல நினைச்சுக்கிட்டு இருந்தது. இப்படி காட்டுல ஒவ்வொரு பறவைகளும் ஒவ்வொரு விதமா இருக்கும்போது ஒரு கழுகு அதோட டாக்டர் கணவன் கிட்ட, எங்க பாருங்க, எனக்கு தெரியாது, இந்த வருஷம் பனி அதிகமா இருக்கு. அதனால காட்டுல யார பார்த்தாலும் தும்பிக்கிட்டும் இரும்பிக்கிட்டும் ஜுரம் வந்து இருக்காங்க. இதுதான் உனக்கு நல்ல சமயம். இந்த காட்டுல நமக்குன்னு சொந்தமா ரிச்சா ஒரு ப்ராப்பர்ட்டி வேணும். அதுவும் இந்த சீசன்ல வேணும். நீ கன்சல்டேஷன் ஃபீஸ ஜாஸ்தி ஆக்குவியோ, அப்படி இல்லைன்னா பேஷண்ட்ஸ் எல்லாரையும் பயமுறுத்தியே சம்பாதிப்பியோ எனக்கு தெரியாது. இந்த வருஷம் நம்ம ப்ராப்பர்ட்டிய வாங்கியே ஆகணும். இன்னொரு விஷயம், நம்ம வீட்ல இன்னொரு 2 ஹீட்டர் வேணும். குளிர் தாங்க முடியல. நாள் முழுக்க ஹீட்டர் ஆன்ல இருக்கறதால ஒவ்வொரு வருஷமும் அது வீணாய்கிட்டே போகுது. அப்படி இருந்தா நம்மளும் இந்த குளிர்ல சிக்கி சாக வேண்டியதுதான். இப்படின்னு இந்த உலகத்துல உள்ள மத்தவங்கெல்லாம் என்ன ஆனாலும் கவலை இல்லாம நம்ம மட்டும் நல்லா இருக்கணும்ன்ற நோக்கத்துல கணவன் கிட்ட சொல்லுச்சு. இப்படியே நாட்கள் போச்சு. ஒரு நாள் புறாவோட பொண்ணு காடு முழுக்க கேக்குற மாதிரி பயங்கரமா அழுதுச்சு. அந்த சத்தத்தை கேட்ட மற்ற பறவைகள் எல்லாம் புறா வீட்டுக்கு புறாக்கு என்ன ஆச்சோ ஏதாச்சோன்ற பயத்துல வேகமா ஓடி வந்துச்சுங்க. என்னாச்சு புறா? எதுக்கு உன் பொண்ணு இப்படி அழறா? காடு முழுக்க உன் பொண்ணு குரல் தான் கேக்குது. என்ன ஆச்சு அவளுக்கு? அப்ப புறா, அது ஒண்ணும் இல்ல. இந்த குளிர்காலத்துல எவ்வளவு சூடா எந்த சாப்பாட செஞ்சாலும் அது ஸ்டவ்ல இருந்து கீழே இறக்குறதுக்குள்ள சில்லுன்னு ஆயி போயிடுது. அதனால என் பொண்ணு சுட சுட காஃபி குடிக்கணும்னு சொல்லி இன்னைக்கு ஸ்டவ்ல இருந்து நேரடியா காஃபியை எடுத்து அவ வாயில ஊத்திக்கிட்டா. அதான் தொண்டை வெந்து போய் வலியில வீல்னு கத்துனா அப்படின்னு சொன்னதால கிளி, அடடடடே, இந்த குழந்தைங்களுக்கு குறும்பு ஜாஸ்தியா போயிடுச்சு. இப்ப பாரு, இருக்கிற தலைவலி பத்தாதுன்னு இது எக்ஸ்ட்ரா தலைவலி. காட்டுல உள்ள எல்லா குழந்தைங்களும் டாக்டர் கிட்ட போயிடுச்சுங்க, உன் பொண்ணை தவிர. பரவாயில்லையே, புறா பொண்ணு நல்லா இருக்கேன்னு நினைச்சேன். இன்னைக்கு தொண்டைய வேக வச்சுக்கிட்டு உன் பொண்ணு டாக்டர் ஃபீஸ கட்ட ஒண்ணு தயாராக்கிட்டா. போங்க போங்க. இந்த குளிர்காலத்துல இந்த காடே வேற பிரச்சனையில இருந்தா உன் பொண்ணு புது பிரச்சனைய கொண்டு வரா. இன்னும் 3 மாசம் போனாதான் இந்த குளிர் மொத்தமா குறையும். அது வரைக்கும் என்னென்ன கஷ்டம் படணுமோ இந்த குழந்தைங்களோட அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் அங்கிருந்து அவங்க வீட்டுக்கு கிளம்பி போனாங்க. இந்த மாதிரி காட்டுல விபரீதமா பெருகின பனியால
காட்டுல இருந்த ஒவ்வொரு பறவைகளும் விதவிதமான பிரச்சனைகளை அனுபவிச்சுக்கிட்டு டாக்டர் கிட்ட போய் அங்க கொஞ்சம் ஃபீஸ், ஸ்வெட்டர் கடைங்களுக்கு போய் அங்க பணம், இப்படி கியூல நின்னு பணத்தை செலவழிச்சுக்கிட்டு இருந்தாங்க.